எங்கள் ஊர் திருக்கோயிலூர், கள்ளக்குறிச்சி மாவட்டம். சொந்த ஊர் பக்கத்தில் கிராமம் வடியாங்குப்பம். எனக்கு மூச்சு வாங்குற பிரச்சனை ஒரு 8 மாதம் 9 மாதமாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு சளி பிடிச்ச உடனே மூக்கால் ஒழுகிட்டு இருக்கும். மூக்கால் பயங்கரமாக தனித்தனியாக வரும். தனித்தனியாக வந்தோடனே தொண்டை கட்டணும். கொஞ்சம் தூரம் அப்படியே சளி பிடிச்சி இரும்பில் வரும். கொஞ்சம் தூரம் நடக்க முடியாது. கொஞ்சம் தூரம் கூட நடக்க முடியாது. கொஞ்சம் 6 அடி தூரம் திரும்பி இப்படி இடுப்பு பிடிச்சிக்குவேன். இப்படி இருந்துச்சு. நான் வந்து ஹாஸ்பிட்டல் அங்கங்கே அட்மிட் ஆனேன். அப்புறம் மாத்திரைலாம் கொடுத்தாங்க, சாப்பிட்டேன். இப்போ வந்து ஒரு 4 நாள் நல்லாயிருக்கும். திரும்பி மறுபடியும் இந்த பம்பு அடித்தா நல்லாயிருக்கும். இப்படியே தான் இருந்துச்சு. டிவியில் கண்டுபிடிச்சி இங்கே வந்தேன். இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து இப்போ ஒரே மாதம் தான் வந்து வாங்கி சாப்பிட்டேன். இப்போ ஒரு 10 நாளே ரிசல்ட் நல்லா இருக்குது. உண்மையிலே நான் 9 மாதமாக அங்கேயும் இங்கேயும் போயிட்டு திரும்பி இப்படியே தான் இருந்துச்சு. இப்போ ஒரு மாதத்தில் நல்லா இருக்குது. சாப்பாடு நல்லா சாப்பிட்றேன். வவுறு அந்த மாதிரி வவுறு உப்பிக்கிட்டு இருக்கோம். இப்போ வவுறுலாம் ஃப்ரீயாக இருக்குது. நல்லா இருக்குது. இப்போ இந்த ஹாஸ்பிட்டலுக்கு நல்லா கோடானு கொண்டாடி சூப்பர் நல்லா இருக்குது. RJR Herbal Hospital.